எனக்கு வந்து நெறைய பேர் பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இந்த மாரி இல்ல ப்ரோ நான் வந்து ஜியோ சிம் யூஸ் பண்றேன். ஆனா எனக்கு வருதுன்னு நெறைய மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அது வந்து என்ன சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஏர்டெல் சிம்ல உள்ளது மட்டும் தான் வந்துட்டு இருந்தது. இப்போ எல்லாமே வந்துட்டு நான் உங்க வீடியோல முதல்ல சொல்லியிருந்தேன். இது இப்போதைக்கு ஏர்டெல் சிம் மட்டும் தான் வச்சிருக்காங்க. இனி இருக்க இருக்க ஒவ்வொரு சிம் கொண்டு வருவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அது சொன்ன மாரி வந்துட்டு, இப்போ ஏர்டெல் சிம் மட்டும் இல்ல, இருக்க எல்லா சிம்முக்கும் இந்த அலர்ட் வரும். நீங்க வந்து ஏர்டெல் யூஸ் பண்ணலாம், வோடாஃபோன், ஜியோ, ஐடியா, டொக்கோமோ எனிதிங் சிம் யூஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு இந்த அலர்ட் வரும். ஸோ யாரும் பேனிக் ஆகாதீங்க, பயப்பட வேண்டாம். இது வந்து ஜஸ்ட் ஃபார் த ஒரு எப்படி சொல்லலாம், எமர்ஜென்சி அலர்ட் வந்து அவங்க சோதனைக்குள்ள ஒரு ஒன்று தான். இது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லாத்தோட மொபைல் ஃபோனுக்கு வந்துட்டுனா, அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். நமக்கு இனி பின்னாடி ஏதோ பிரச்சனை வந்தால், இந்த அலர்ட் மூலமாக நமக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி அலர்ட் சொல்லுவாங்க. இல்லை இந்த மாதிரி அலர்ட் வரும். அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் அழகா, ஈஸியாக. இந்த மாதிரி ஸ்கீம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். என்ன கேட்டிங்கன்னா, நான் வந்து இது வந்து பெஸ்ட் ஐடியான்னு சொல்லுவேன். பெஸ்ட் ஐடியா வந்து இதுதான் நான் சொல்லுவேன். இது வந்து இந்த மாதிரி வந்து முதலே கொண்டு வந்தால் நல்லா இருந்திருக்கும். சரி பரவாயில்ல, இனி இது நல்லா இருக்குது. இனி இப்படியே இந்த மாதிரி நிறைய இது கொண்டு வந்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஸோ தேங்க்யூ ஃபார் த சென்ட்ரல் கவர்மெண்ட். தேங்க்யூ.